Hi friends, நல்லா இருக்கீங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப்டர் 3 months நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் கோவா ரைட் போய்ட்டு வந்தோம். இப்போது வந்து டவுட்டாகவே இருந்துச்சு. சடனாக இன்றைக்கி தான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. இது வந்து உங்களுக்கு கேட்குதா இல்லைன்னு தெரியல. நான் ரோடு நின்று பேசிகிட்டு இருக்கேன். பாருங்கள், ரோடு நின்று பேசிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து கிளம்பியிருக்கேன். டைம் இப்போ வந்து 9:11 PM ஆகுது நைட்டு. இப்போ எங்கே போய்ட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிரப்பள்ளி ஃபால்ஸ். ஆக்சுவலாக பிளான் எப்படின்னா வால்பாறை போய்ட்டு அங்கேருந்து அதிரப்பள்ளி போகிறதா இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம டீம் எல்லாமே வந்து நேற்றே கிளம்பிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து ஒர்க் ரிலேட்டடாக வந்து லேட் ஆகிடுச்சு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ தான் வந்து கிளம்புறேன். ஃப்ரைடே. ஸோ இப்போ தான் கிளம்புறேன். நாளைக்கு காலைல போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டு ரீச் ஆகிட்டு நம்ம வந்து நேராக அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து வால்பாறை போகலாம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போது கேமரா கிடையாது, என்னால் ட்ராவல் ரோடெலாம் காட்ட முடியாது. ஸோ டேரெக்டாக வந்து எங்கே நிற்கிறதோ அங்கே வந்து பிரேக்கில் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறேன். ஃபோனில் தான் அப்டேட் வீடியோ எடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கேமரா வந்து கோவா ரைடில் வந்து தண்ணியில் போயிடுச்சு. ஸோ கேமரா ஃபுல்லாக அவுட்டு. நம்ம வேறு கேமரா தான் வாங்கி ஆகணும். ஸோ அதனால் வந்து கேமரா பண்ண முடியாது. சாரி. இப்போது தான் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கேன். இன்னும் வந்து நம்ம வந்து இந்த ரூட்டில் போனால் சீக்கிரமாக வந்து நம்ம ஹைவே ரீச் ஆகணும்னு பார்க்கலாம். நான் ஹைவே ரீச் ஆகிட்டு நான் பிரேக் எடுக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து விக்ரவாண்டி டோலில் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே தான் வந்து டீ பிரேக் எடுக்கிறேன். செங்கல்பட்டில் மட்டும் நீ பாட்டு ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கி அதை யூஸ் பண்ணேன். அதை மட்டும் வாங்கி குடிச்சிட்டு ஸோ இப்போ வந்து விக்ரவாண்டி வந்தாச்சு. இதோட 160 kilometers ட்ரைவ் போயிருக்கோம். இன்னும் வந்து பொள்ளாச்சிக்கு வந்து ஒரு 600 kilometers கிட்ட போக வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சிக்கு வந்து நான் இன்னும் வந்து ஒரு 385 kilometers ட்ரைவ் பண்ணோம். ஒரு 6 hours and 20 minutes காட்டுது. காலையில் வந்து 6:15 போய் ரீச் ஆகும்னு கேட்டது. ஆனால் கண்டிப்பாக நான் 6:15 ரீச் ஆக மாட்டேன். ஸோ நடுவில் வந்து கொஞ்சம் எங்கேயாவது பிரேக் எடுத்துகிட்டு ஸோ வந்து ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வரேன்னா கொஞ்சம் தூக்கமாக வரும். ஸோ கொஞ்சம் தூங்கிட்டு தான் வந்து நான் கிளம்புவேன். வேறு அடிக்குதா? ஓகே, கொஞ்சம் தூங்கிட்டு தான் வந்து கிளம்புவேன். பார்க்கலாம். என் பைக் எங்கே நிற்குது. ஸோ எவ்ரி டைம் நான் வந்து அதிகமாக லக்கேஜ் யூஸ் பண்ணிட்டு போவேன். ஸோ இந்த வாட்டி வந்து 1 day ட்ரிப்பு தானே. இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு சண்டே, அதாவது சாட்டர்டே மார்னிங் போயிட்டு சண்டே நைட்டில் மண்டே ஏர்லி மார்னிங் வந்து சென்னை ரீச் ஆகணும். ஸோ அதனால் 2 days நான் வந்து ஒரு ரொம்ப கம்மியான ட்ரெஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதுவே வந்து பேக் ஃபுல் ஆகிடுச்சு. பார்க்கலாம். சுரேஷ், இங்கே ஒரு ஆக்சிடென்ட் இருக்குது சேலம் ஹைவேல. சுரேஷ், நான் வரும்போது இங்கே ஒரு சடனாக அதுக்கு கண்ணு மட்டும் தான் ஆச்சு. கேமரா இருந்தால் அந்த வீடியோ கேப்சர் ஆகிருக்கும். ஆனால் வந்து சரி பரவாயில்ல. வந்து இப்போ அங்கே ஒரு ட்ரக் ஒன்று கவுந்துருச்சு. ஸோ அது யாரும் இடிக்கலை, ஒரு டிரைவர் வந்து தூங்கிட்டார் போல இருக்குது. ஸோ வந்து வண்டிக்கு மேலே இருந்த ஒரு லேடி மட்டும்தான் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு அடி எதுவும் படல, ஆனால் விழுந்த பயத்தில் வந்து கொஞ்சம் மயங்கிட்டாங்க. பட் பரவாயில்ல. லோக்கலில் வந்து இந்த சேலம் பசங்க ஒரு 2 பேர் பைக்கில் வந்துருந்தாங்க. ஸோ அவங்க சார் உடனே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நானும் என் ஃபோன் வந்து உடனே வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ எல்லாருமே யாருக்கும் இந்த அடியும் போல, எல்லாருமே சேஃபாக இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். நம்ம டுவர்ட்ஸ் பொள்ளாச்சி நோக்கி போகிறோம். இப்போ இது வந்து சேலம் ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் வந்து பிரேக் எடுக்க போகிறேன். ஸோ கண்டினியூஸாக 190 kilometers ட்ராவல் பண்ணி வந்துட்டுனா எப்படியும் வந்து 190 to 180 kilometers இருக்கும்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணல. போய்ட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம டுவர்ட்ஸ் பொள்ளாச்சி போகலாம். ஸோ கேஸ், அந்த வியூ பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இது வந்து பாலக்காடு. ஸோ பொள்ளாச்சி தாண்டி இப்போ வந்து பாலக்காடு வந்துவிட்டோம். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து டுவர்ட்ஸ் அதிரப்பள்ளி வந்து போயிட்டுருக்கோம். கைஸ், அப்படியே பாலக்காட்லேருந்து அப்படியே திருச்சூர் டுவர்ட்ஸ் போகும்போது வந்து சூப்பராக ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்ட் டனல் ஒன்று பார்த்தோம். ஸோ அதுக்குள்ளே தான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம். இந்த டனல் வந்து இப்போ ரீசெண்டாக தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 2021 ஓப்பன் பண்ணதாக வந்து செக் பண்ணேன். ஸோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லா வண்டிங்களும் போகுது, ட்ரக்கு, ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து ஷார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இது வழியாக போனால் ரொம்ப ஷார்ட்டாக வந்து அந்த சைடில் போக முடியுதுன்னு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் டனலுக்குள்ளே ரைட் பண்ணுறேன். சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கிங்கில் இருக்கோம். ஃபுல்லாக டூ வீலர் பார்க்கிங் தான். நம்ம வண்டி இது இங்கே இருக்குது. அண்ட் இது வந்து நம்ம கூட வந்த பசங்களோட வண்டி. ஸோ வந்து இங்கே நிறைய குரங்குகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வண்டியில் எதுவும் திங்ஸ் வைக்காதீங்க, வைக்க வேண்டாம். வண்டியில் திங்ஸ் வச்சோம்னா ஆட்டையை போட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த எதுக்காக வந்த இந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த மழையில் வந்தோமோ, ஸோ அதுக்கு இப்போ வந்து வந்தாச்சு. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் நாங்கள் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம். அது நடந்து ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து டிக்கெட் வந்து அங்கே வீடியோ வந்து எடுக்க அலோவ் பண்ணல. ஸோ அதனால் வந்து இதுக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா டிக்கெட்டு. ஸோ நாங்கள் 2 பேரும் வந்து அதே பசங்க உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் லேட்டாக வந்தோம். ஸோ அதனால் நாங்கள் 2 பேர் டிக்கெட் தனியாக வாங்கி உள்ளே போயிட்டுருக்கோம். ஒரு என்ட்ரன்ஸ் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் நடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபால்ஸ் வந்து கிட்ட பார்க்க முடியுமா தெரியல. ஸோ இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஓகேங்களா, இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ வந்து அந்த ரெஸ்ட் ரூம் இருக்குமோ அப்படிங்கிற வந்து ஒரு சந்தேகமே வேண்டாம். ரிவர் மாதிரி மாறி போயிட்டுருக்கு. ஃபால்ஸ் உண்மையாக அழகாக பார்க்கலாமா? வந்துட்டு அப்படி எல்லாரும் தனித்தனியாக வந்து வணக்கம் ஐயா, இப்போதான் பார்த்துக்கிறோம். வந்துட்டீங்க? வந்துட்டான். வாங்க போகலாம். இதுக்கு மேலே வந்து என்ன யூஸ், எல்லாம் கிளம்பியாச்சு. பார்த்துருவோம். போயிட்டு வாங்க. எந்த பக்கம் இருக்கு? அந்த சைடில் இருக்கா? இது கீழே போனீங்கன்னா குளிச்சுட்டு வரணும். இதே போய் எடுத்துட்டு வந்துருங்க. தண்ணி கொட்டுறது எது? இங்கேருந்து அந்த வியூ இருக்கு. ஓகே ரைட். ஐயோ, இங்கதான் பயமான விஷயம் எனக்கு. எந்த டயர் எந்த ஒன்றாகும், ஸ்லிப் ஆகிடும். நான் இப்படி வரேன், அதான் பெஸ்ட்டு. இங்கே தான் வந்து ரொம்ப வந்து வழுக்கக்கூடியது, ஓகேங்களா? ஸோ வந்து ஏன்னா வந்து கொஞ்சம் கவனமாக வரணும். ஸோ செப்பல் போட்டிருக்கோங்க, வெறும் காலில் நடக்கணும். கொஞ்சம் கவனமாக. யார்கிட்டையும் வந்து நான் வந்து பூக்கல்ல வந்து ஊந்தேன், ஓகேங்களா? ஊந்து ஃப்ரெண்டில் இருக்கிற 3 பல்லு லைட்டாக தெரிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல, ஓகேங்களா? ஸோ நான் வந்து சேஃபர் சைடாக இப்படி ஓரமாக வந்துக்கிறேன், ஓகேங்களா? இங்கேயும் வந்து பாசியெல்லாம் இருக்குது. இதுதான் வந்து ஒரு ஆறாக வருது இந்த இடம், ஓகேங்களா? ஸோ வந்து ஃபுல்லாக ஒரு ஆறு வந்து ஒரு இடத்துல வந்து கொட்டுது. ஸோ இங்கே தான் வந்து கொட்டுது. ஸோ இப்போ நம்ம அது கிட்ட இதை பார்க்கலாம். கைஸ் ஒரு தூரம் வந்தாச்சு, ஆனால் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு கைஸ்.
ஐயோ என்ன பண்ணுறது தெரியலையே, முக்கியமான ஷார்ட்டாக வீடியோ எடுக்கே இல்லையானு. எதிர்பார்த்த விதமாக மழை வந்துடுச்சு. இப்போ வந்து மழையில் வந்து ஒதுங்கி நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து எப்படியும் வந்து அந்த வழி தான் கீழே போகிற வழி. இப்போ எப்படியும் மழை நின்றப்பறம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அந்த கீழே இறங்கி போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நெட்டில் வந்து நயகரா ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்போம். இது வந்து நம்ம சவுத் இந்தியாவோட நயகரான்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு, வர்த்தான ப்ளேஸு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடியோவோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ வெரி மச். பை பை.